சாஸ்தா கோவில் பக்கத்திலே பார்த்தோம் அப்படின்னா நீர்வீழ்ச்சி இருக்குது. இந்த மாதிரி இடங்கள் வந்து கண்டிப்பாக பிரபலம் ஆகணும். குழந்தைங்களோட பொழுதுபோகிறதுக்கு நல்ல இடமா இருக்குது. கொஞ்சம் ஒரு இடமா இருக்குது. யானை வந்தது அப்படின்றோம் திகிலோடையே பயணிக்கிறது. எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தோன்னா விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் இருக்கிற தேவதானம் அருகில் இருக்கக்கூடிய ஒரு சாஸ்தா கோயிலுக்கு வந்திருக்கிறோம். சாஸ்தா கோயில் பக்கத்திலே பார்த்தோம் அப்படின்னா நீர்வீழ்ச்சி இருக்குது. இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். வணக்கம்ண்ணா, உங்களுக்கு எந்த ஊர்ண்ணா? என் ஊர் சிவகாசி. சரி சரி, உங்களுக்கு இந்த கோயில் முன்னாடியிலேருந்தே தெரியுமா இல்லை இந்த ஃபால்ஸு கோயில் எல்லாமே தெரியும்? சிறு வயதில் வந்திருக்கிறேன். சரி சரி. ஆனால் இந்த மாதிரி இடங்கள் வந்து கண்டிப்பாக பிரபலம் ஆகணும். ஏன்னா எல்லாருமே குற்றாலம் தென்காசி ரொம்ப செலவழிச்சு போகிறாங்க. நடுத்தர மக்களுக்கு வந்து இது ரொம்ப எளிமையான இடமா இருக்குது. ராஜபாளையத்துலேருந்து அதிகபட்சம் 12 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டரில் வந்து குடும்பத்தோடு வந்து எந்த தொந்தரவும் இல்லாமல் எந்த சிக்கலும் இல்லாமல் ஒரு அட்வென்ச்சருக்குள்ளே போன எஃபெக்டோட உள்ள வந்து நிம்மதியாக வந்து அந்த இடத்த பார்த்துட்டு போகலாம். நல்லா குளிக்கிற ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்ல குழந்தைங்களோட பொழுது போகிறதுக்கு நல்ல இடமா இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன இடங்களை வந்து உங்களை மாதிரி சேனல் வந்து வெளியே கொண்டு வந்தீங்கன்னா இன்னும் மக்களுக்கு பயன்பாடாக இருக்கும். ஏன்னா சுற்றுலா மையங்களில் எல்லாமே பொருளாதார ரீதியாக அவங்க வந்து அதை சம்பாதிக்கிறதுக்கான வழியை தான் பார்க்குறாங்க. அது அமைதியான இடமா ஆக்க வழி இல்லை, சுத்தமான இடமா ஆக்க வழி இல்லை. இது சுத்தமாகவும் இருக்குது, தண்ணி எந்த சிக்கலும் இல்லை, வருஷம் முழுக்க தண்ணி விழுந்துக்கிட்டே இருக்குது, கொஞ்சமாவது விழுந்துகிட்டே இருக்கும். நம்பி வரலாம் எப்போனாலும் அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இன்னும் ஒவ்வொரு வரும்போதும் புது விதமான அனுபவங்கள் கிடைச்சிட்டே இருக்குது. ஒரு சில நேரங்களில் யானை வந்தது அப்படின்றோம், யானை சாணி போட்டு இப்போ தான் போயிருக்கு அப்படின்னு இடத்த பார்க்கும்போதெல்லாம் சரி நம்ம ஊரில் இப்போ யானை வந்திருக்குமோ அப்படின்ற ஒரு திகிலோடையே பயணிக்கிறது இன்னும் கொஞ்சம் நல்லாவும் இருக்குது, சுவாரஸ்யமாகவும் இருக்குது. இவங்க வந்து குடும்பத்தோடு வந்திருக்கிறாங்க. ஸோ வந்துட்டு யாரும் வந்து பேச்சுலராக மட்டும்தான் வந்து வரணுன்றது கிடையாது, ஃபேமிலியோடையும் வரலாம். நீங்கள் எந்த ஒரு பயம் இல்லாமல் பாதுகாப்போட ஒரு வனத்துறை வந்து பார்த்தோன்னா கீழே இருந்தே வந்து வாகன வசதியெல்லாம் செஞ்சுருக்கிறாங்க. அதுக்கான ஒரு பாதுகாப்போடு தான் நம்மளை வந்து இங்கே கொண்டு வந்து விட்டுட்டு திருப்பி அவங்களும் அந்த வாகனத்தில் வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. அதனால் ஃபேமிலியாகவும் வரலான்றதை வந்து நாங்கள் இங்கே தெரியப்படுத்திக்கிறோம். அது பார்த்தா அப்படின்னா நல்லா பாறைகள்லாம் அப்படி உருண்டை பாறைகளாக இருக்குது. நல்ல ஒரு மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய இடம் தான் இந்த இடம் சாஸ்தா கோயில். பார்த்தோன்னா அந்த மேகங்கள்லாம் அவ்வளோ ஒரு அருமையாக பார்க்குறதுக்கு ஒரு அவ்வளோ எழில் கொஞ்சுற ஒரு இடமா இருக்குது. இந்த தண்ணி ஓடுற சத்தம் கேளுங்க, ஒரு அவ்வளோ ஒரு சலன்ட்டு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. பரவாயில்ல முட்டையா, நல்லா என்ன நல்லா பாதை வந்து நல்லா கல்வெல்லாம் போட்டு நல்லா பாதை வந்து அதெல்லாம் போட்டு வச்சுருக்கிறாங்க. நல்லா நடந்து வர வழியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன அருவிகள் குளம் மாதிரிலாம் அமைப்பு நிறையா இருக்குது. இப்போ இங்கே இந்த மாதிரி இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன குழந்தைங்கள் பெண்கள்லாம் வந்து குளிக்கிறதுக்கு இந்த மாதிரி இடங்கள் வந்து ரொம்ப வசதியாக இருக்கும். ஏன்னா ஆழம் கம்மி, அதுவும் இல்லாமல் தண்ணி வந்து ரொம்ப போர்ஸாகவும் வரல, அதனால கொஞ்சம் நமக்கு நல்லாயிருக்கும் இங்கே குளிக்கிறதுக்கு.
இப்போ நம்ம அந்த அருவியை வந்துட்டு எப்படி வரணும், இந்த இதுக்கு வந்து ரூட்டுன்னு நம்ம சொல்கிறோம். அதுக்கான கைடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த அருவிக்கு வந்துடலாம். ராஜபாளையத்தில் இருந்து இது வந்து இந்த அருவி ரொம்ப பக்கமாக இருக்குது. ராஜபாளையத்தில் இருந்து சங்கரங்கோயில் போகிற ரூட்டில் பார்த்தோன்னா சிவகிரி வந்துட்டோம் அப்படின்னா இந்த அருவிக்கு வந்து பக்கத்தில் நெருங்கிட்டேன்ட்டே சொல்லலாம். சிவகிரியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 12 கிலோமீட்டர் தான் தூரம். ஃபாரஸ்ட் ரேஞ்சு செக் போஸ்ட் வந்துட்டோம் அப்படின்னா அவங்களே வந்து வாகனங்கள்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அது ஒரு நபருக்கான கட்டணம் பார்த்தோம் அப்படின்னா 40 ரூபா வசூலிக்கிறாங்க. அவங்களுடைய வாகனத்திலே நம்ம வந்துட்டு ஃபால்ஸுக்கு கொண்டு வந்து விட்டுறாங்க. ஃபால்ஸில் இருந்து குளிச்சுட்டு பக்கத்துலேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா சாஸ்தா கோயில் இருக்குது. அங்கேயே சாமி கும்பிட்டுட்டு கீழே வந்துட்டு ஒரு 4 மணிக்கு வந்து இறங்கிடலாம். 8 மணிலேருந்து 4 மணிக்கு வந்து பார்த்தோன்னா இதுக்கான நேரம் வந்து ஒதுக்கியிருக்கிறாங்க. இப்போ வந்து இந்த ஃபால்ஸில் வந்துட்டு நம்ம வந்து குளிக்க போகிறோம். ஃபால்ஸ்னால் வந்து ரொம்ப மேலே இருந்து விழுகிற மாதிரிலாம் கிடையாது. ஒரு லெவலாக வந்து தண்ணி போய்கிட்டு இருக்குது. அதுக்கு வந்துட்டு ஒரு பாறையிலேருந்து தண்ணி விழுகிற அந்த அளவுக்கு தான் வந்துட்டு இங்கே இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே வந்து ஃபாரஸ்ட் ரேஞ்ச் வந்து அங்கே செக் போஸ்ட் வச்சுருக்காங்க ஃப்ரண்ட்லேயே. அந்த செக் போஸ்ட்லேயே வந்து எல்லாமே வந்து நம்ம கொண்டு வர பேக் எல்லாமே வந்து செக் பண்ணுவாங்க. நம்ம கேமரா வந்து எடுத்துகிட்டு வரக்கூடாது. ஸோ அதை கொஞ்சம் கவனமாக இருந்துக்குவோங்க. நெக்ஸ்ட் இந்த ட்ரக்ஸு, இந்த பிளாஸ்டிக் ஐட்டம் எதெல்லாம் இருக்கும், பிஸ்கட் பாக்கெட் முதற்கண்டு எல்லாமே வந்து அவங்க எடுத்து வச்சுப்பாங்க. நம்ம ரிட்டர்ன் போகிறப்ப தான் கொடுப்பாங்க. ஸோ நம்ம அதை வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். நம்ம வாட்டர் கேனே வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்தால் கூட அதுக்கு மட்டும் பெர்மிட் பண்ணியிருக்காங்க. அதையுமே வந்து கேன் காலி ஆகிடுச்சு நம்ம இங்கே போட்டு போகக்கூடாது. ஏன்னா வந்து நம்ம காட்டை மாசுபடுத்தக்கூடாது. ஸோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் ரெஸ்பான்சிபிலிட்டியாக சோஷியல் ரெஸ்பான்சிபிளாக இருக்கிறது நல்லது. இந்த தண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே செம்ம கூலிங்காக இருக்குது. அதனால் பார்த்தோன்னா ஒரு அப்படியே நடுங்குது. என்ன பண்ணுறதுன்னு இதெல்லாம். இயற்கையான தண்ணியில் குடிக்கிறது எவ்வளோ நல்லது நம்ம ஏற்கனவே ஒரு போன வீடியோவில் பார்த்துருந்தோம். அருவியில் குடிக்கிறது எவ்வளோ நன்மைன்னு பார்த்துருந்தோம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். கடைசியில் நம்ம அந்த வீடியோ வரும், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். அது நன்மையை தெரிஞ்சுக்கோங்க நீங்கள். வினோத்து நல்லா ஒரு அப்படியே உருக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. செம்ம என்ஜாய்மெண்டா இருக்கு. உருண்டைக்கல்லுன்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது தண்ணியில் பார்த்தோன்னா இந்த மாதிரியான ஒரு பாறைக்கல்லாம் குட்டி கல்லாம் இருக்குது. அதனால் நிற்கிறதுக்கு பேலன்ஸ் பண்ண முடியல. இந்த மாதிரி எல்லாம் பாசம் முடிச்சிருக்கிறதுனால அந்த பாசி படந்துருக்கனால வழுக்குது. அதனால் இந்த மாதிரி தண்ணியில் குளிக்கும் போதெல்லாம் வந்துட்டு பார்த்து கேர்ஃபுல்லாக வந்து குளிக்கணுன்றதை வந்து நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இப்போ பார்த்தோன்னா மேலே இருந்து நிறைய பேர் வந்து டைவ் அடிக்கிறாங்க. கீழெல்லாம் வெறும் கல்லாக இருக்குது. அந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்தோன்னா எந்த அளவுக்கு நம்ம பாதுகாப்பாக இருக்கணுன்றதை வந்துட்டு தெரிஞ்சுக்கோங்க, பார்த்துக்கோங்க. இந்த பாதுகாப்பாக இருக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அதுக்காக தான் வந்துட்டு ஃபாரஸ்ட்டுக்குள்ளெல்லாம் நிறைய பேருக்கு வந்து எந்த இடத்துலையும் வந்து அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. அந்த ஒரு காரணத்துக்காக தான். இல்லை எல்லாமே அதனால் நம்ம வந்து அதை பின்பற்ற வேண்டியது வந்து நம்ம ஒரு முக்கியமான இதாக நாங்கள் இங்கே வந்து சொல்கிறோம். எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட நன்மைக்காக தான் வந்து எல்லாமே பண்ணுறாங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடு வருது அப்படின்னா அதுக்கு வந்து முழுக்க நம்ம தான் காரணம். நம்ம வந்து எப்படி நடந்துக்கிறோன்றதை வச்சு தான் வந்து நமக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரங்கள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம வந்து கொஞ்சம் ஓவராக பிஹேவ் பண்ணோம் அப்படின்னா அதுக்கேற்ற சுதந்திரங்கள் இருக்காது. ஸோ நம்ம எப்படி இருக்கிறோமோ அது மாதிரி நம்ம ஹெல்த்தையும் பார்த்துக்கணும். இப்போ பாறையில் மேலேருந்து குதிக்கிறது பிரச்சனை இல்லை, நமக்கு காலு முக்கியம் இல்லையா? ஸோ அதனால் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த வெளிநாடு எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஃபிஷ் ஃபைட்டிங் தெரப்பின்ட்டு ஒரு தெரப்பி இருக்குது. அது பார்த்தோம்னா மீனெல்லாம் தொட்டிலெல்லாம் வளர்த்து வந்து மெனக்கட்டு வந்துட்டு கடிக்க விடுவாங்க காலைல. அதுக்கு வந்துட்டு ஒரு அமௌண்ட் எல்லாம் வந்து நம்ம பே பண்ண வேண்டியது. அதே மாதிரி சென்னையிலேயும் வந்துருச்சு. ஆக்சுவலி வந்து இது வெளிநாட்டில் உள்ள தெரப்பி கிடையாது. இது வந்து நம்மளோட கல்ச்சர் தெரப்பி தான். அதாவது வந்து முன்னாடியெல்லாம் வந்து ஆற்றுல தெப்பத்தில் இந்த மாதிரி இடத்துல எல்லாம் குளிக்கும் போது அந்த மீன் எல்லாம் கடிக்கும். நம்ம அது கடிக்கிறதுனால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய போகாத அழுக்கு எல்லாம் வந்து அது நீக்கி விட்டுரும். அந்த மாதிரி ஒரு இதுதான் வந்துட்டு இப்போ இயற்கையாக வந்து நம்ம இங்கே வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்களும் இந்த மாதிரி இடத்துங்களுக்கெல்லாம் வாங்க, நீங்கள் அது மாதிரி ஒரு ஃபீல் பண்ணணும். அந்த ஒரு தகவலை வந்து நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம்.
1 2 3. அதுக்குள்ள நீங்க எந்திரிச்சிட்டீங்க. எதுயா அதுக்குள்ள எந்திரிச்சிட்டீங்க? அதுக்குள்ள இங்கிட்ட எப்பயாவது வாங்க.
மீன் பார்த்தோம் அப்படின்னா காலில் கடிச்சிட்டு இருக்குது. அதை நல்லா க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். சத்தம் பார்த்தோன்னா அப்படியே சல்லன்ட்டு மனதுக்கு இது ஒரு விதமான ஒரு ரிலாக்ஸ் அந்த ஃபீலிங்கை கொடுக்குது. அதாவது பேச்சுலர்ஸ் மட்டும் இல்லை, ஒரு யங்ஸ்டர்ஸ் மட்டும் இல்லை, இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஃபேமிலியாகவும் வந்து குளிச்சுட்டு இருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு இயற்கை எழில் நிறைஞ்ச இடமா வந்துட்டு இந்த இடம் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்குது. இந்த மலையோட உச்சியில் பாருங்கள், மேகங்கள் பார்த்தோம் அப்படின்னா அப்படியே மலையை முட்டிக்கிட்டு போகுது. நம்ம பார்த்தோம்னா லைட்டாக தூரிக்கிட்டு இருக்குது. எப்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த மலை கிட்டத்தட்ட ஒரு 3000 அடி உயரம் வரும்னு நினைக்கிறேன். பட்டு ஒரு தோராயமாக தான் சொல்கிறேன் இருக்கும். ஏன்னா அதுக்கு மேலே அந்த பெரிய மலை இருக்குல்ல, அது பெரிய மலை, அது எவ்வளோன்ட்டு தெரியல. ஏன்னா மேகங்கள் சுத்தமாக மறைச்சிருச்சு. இப்போ வந்து அருவியில் குளிச்சு முடிச்சாச்சு. இப்போது ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். ட்ரெக்கிங்க்கு வந்து நம்ம முக்கியமாக என்னென்ன வேணும், பொருட்கள் வேணும் அப்படின்னா, ஒரு நைஃபு, ஒரு தீப்பெட்டி, இல்லைன்னா ஒரு லைட்டர், இது மாதிரி. அதுபோல் ஏதாவது புளிப்பு மிட்டாயோ அது மாதிரி ஏதாவது கேண்டீஸ் ஏதாவது எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வேறு சேஃப்டிக்கு ஷூஸ் அது மாதிரி ஏதாவது தேவையான விஷயங்கள் எடுத்துக்கோங்க. ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் வர்ற இடங்கள் எப்படி வேணால் இருக்கலாம், நம்மளோட சேஃப்டியை நம்ம பார்த்துக்கணும். அந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான். இப்போது இந்த மாதிரி இன்றைக்கி வந்திருக்கிற பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க வந்து ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதி தான். ஸோ நமக்கு வந்து எப்போவுமே வந்து நம்ம கூட வந்து ஆஃபீஸர்ஸ்லாம் இருப்பாங்க, அவங்க வந்து பாதுகாக்கிறாங்க. அதனால் நமக்கு இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து தேவையில்லை. ஏன்னா நம்மளோட பேக்ஸ் வந்து அங்கேயே செக் பண்ணி தான் அனுப்புகிறாங்க. இந்த மாதிரி இடங்களுக்கு நம்ம கொண்டு வந்தால் பிரச்சனை. ஸோ எங்கெல்லாம் கொண்டு போகணுமோ, நம்ம தனியாக ஃபீல் பண்ணுறோமோ அந்த மாதிரி இடங்களுக்கு மட்டும் கையில் வச்சுக்கோங்க எக்யூப்மெண்ட்ஸு. அப்படி இல்லாத இடங்களுக்கு நமக்கு ஆல்ரெடி சேஃப்டி பண்ணி கொடுக்குறாங்க கவர்மெண்ட் அப்படின்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க முடிஞ்சது. இது மாதிரி நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதாவது முக்கியமாக ட்ரெக்கிங் போகிறதுக்கு எதுக்காக வந்து கத்தி இந்த மாதிரி தீப்பெட்டியெல்லாம் தேவைப்படுதுன்ற நாங்கள் சொல்லியிருக்கோம் அப்படின்னா, கத்தி வந்து உதாரணத்துக்கு வந்து ஒரு அட்டை ஒட்டிக்கிடுச்சுன்னா நீங்கள் அதை கையால் பிச்சு எடுக்க முடியாது. கத்தியை வச்சு நீங்கள் அதை பிச்சு அறுத்து தான் எடுக்க முடியும். இல்லைனா வந்து ஒரு இதை வந்து ஒரு நெருப்பை காட்டி தான் வந்து அதை வந்து பிச்சு எடுக்க முடியுமே தவிர, அந்த ஒரு பர்பஸ்க்காக தான் வந்துட்டு நாங்கள் வந்து அதை சொல்லியிருக்கோமே. அதுக்காக லைட்டருமே வேறு எதுக்காகவும் நாங்கள் வந்து சொல்லவே இல்லை. அதையும் வந்து நீங்கள் முக்கியமாக வந்து பார்த்துக்கணும். அதனால் இந்த பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதிக்குள்ளே வந்துட்டு இந்த பிளாஸ்டிக் கழிவுகளை வந்துட்டு நிறைய பேர் அங்கங்கே சாப்பிட்டுட்டு இந்த பேப்பர்லாம் வந்துட்டு பிளாஸ்டிக் பேப்பர்லாம் அங்கங்கே போட்டு போயிடுறீங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் பண்ண. பேக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிளாஸ்டிக்கை வந்து கீழே போடாமல் நீங்கள் பேக்குள்ளே போட்டுக்கோங்க. நீங்கள் வீட்டில் போய் அங்கே ஊருக்குள்ளே என்ன வேணால் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வனத்துக்குள்ளே இந்த மாதிரியான ஒரு இதை வந்து பண்ண வேணான்றதை நாங்கள் வந்து கேட்டுக்கிறோம். கண்டிப்பாக பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா நம்மளோட சேஃப்டியை முக்கியம். வனவிலங்குகள் நிறையா இருக்குது. ஸோ நம்ம வந்து எவ்வளோ தூரம் நம்ம வனத்தை பாதுகாக்கிறோமோ அவ்வளோ தூரம் வந்து நம்மளுக்கும் நல்லது. அதனால தயவு செஞ்சு வந்து பிளாஸ்டிக்ஸ் வந்து எங்கேயும் போடாதீங்க. இங்கே வந்து நமக்கு பிளாஸ்டிக்ஸ் வந்து இங்கே நாங்கள் பார்த்த வரைக்கும் பிளாஸ்டிக்ஸே இங்கே இல்லை. எல்லாமே வந்து அவ்வளோ பக்காவாக வந்து இங்கே மெயின்டைன் பண்ணுறாங்க. இங்கே ஆஃபீஸர்ஸாக இருக்கட்டும் எல்லாருமே வந்து சூப்பராக வந்து மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நமக்கு வந்து எப்போவுமே வந்து பாதுகாப்புக்குன்னு இங்கே வந்து நிறைய ஆஃபீஸர்ஸ் வந்து இங்கே குளிக்கிற இடத்துலேயே இருக்கிறாங்க. ஸோ நம்ம எந்த பிரச்சனையும் இல்லை, யாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, தைரியமாக வரலாம். அதே மாதிரி வருஷத்துக்கு வந்து 365 நாளுமே வந்து நீங்கள் தண்ணி வந்துகிட்டே தான் இருக்கும், கொஞ்சம் கூட தண்ணி வத்தாது. ஸோ நம்ம வந்து
எப்போவுமே வரலாம். மனசுக்கு ரொம்ப நிம்மதியான இடம் வேறு, அதே மாதிரி அவுட்டரில் வேறு இருக்குது, கொஞ்சம் நமக்கு ரொம்ப சேஃப்டியான இடமும் கூட. ஒரு பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதிக்குள்ளே நம்ம வர்றோம் அப்படின்னா அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் நிறைய இருக்குது. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை நம்ம வந்து கட்டாயம் ஃபாலோ பண்ண வேண்டியது வந்து நம்மளுடைய கடமையாக இருக்குது. பார்த்தோன்னா வன விலங்குகளுக்கு வந்து எந்த ஒரு தீமையும் நம்ம ஏற்படுத்தக்கூடாது. ஒரு கூட்டமாக வர்றோம், ஒரு பசங்களாக வர்றாங்கன்னா ஒரு சத்தம் போடுவாங்க. அந்த மாதிரி சத்தம் போடுறப்ப காட்டெருமைகள் வந்து யானைகள் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம சத்தம் எழுப்புறதுனால நம்மளை தாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து உருவாகும். அதனால் வனத்துறை என்னென்ன ஒரு விதிமுறைகள் விதிச்சிருக்கிறாங்களோ அதை நம்ம ஃபாலோ பண்ணோன்னா நமக்கும் பாதுகாப்பு, வனத்தில் இருக்கக்கூடிய விலங்குகளுக்கும் வந்து பாதுகாப்பாக இருக்குன்றதை வந்து நாங்கள் சொல்லிக்கிறோம். என்ன இது இருக்குன்னா எதோட மோட்டிவ்னா வனத்தோட அமைதியை வந்து நம்ம வந்து சீர்குலைக்கக்கூடாது, அவ்வளோதான். இதுக்காக தான் வந்து இவ்வளோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பண்ணுறாங்க. ஏன்னா வனவிலங்குகள் அதோட வாழ்க்கை முறையை அதோட இதை பார்க்குது, நம்மளோட வாழ்க்கை முறையில் இருப்போம். ஸோ ரெண்டுமே வந்து இதாச்சு அப்படின்னா அது பெரிய பிரச்சனையாகும். அப்படிங்கிறதுக்காக தான் இது மாதிரி ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அதாவது இப்போ பார்த்தோன்னா மன அமைதி மன நிம்மதின்னு தேடி தான் நம்ம இங்கே வர்றோம். அந்த நிம்மதி வந்து விலங்குகளுக்கு நம்ம நிம்மதியை கெடுக்கிற விதமாக நம்ம இங்கே வந்து நடந்து போகக்கூடாது. முக்கியமாக வந்து இந்த இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கணும், எல்லாருக்கும் வந்து இந்த மாதிரி இடங்களை வந்து தெரியப்படுத்தணும்னா இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் அரிக்கன் லைட்டை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுபோல் அடுத்தடுத்து அருவியில் இந்த மாதிரி ஒரு ட்ரெக்கிங் வீடியோவில் வந்து நம்ம சந்திக்கலாம். அதுவரை விடைபெறுவது வினோத் திருமால். நன்றி.